ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நம்ம வந்து we have tasted birth many times, we have tasted death many times. அதாவது நம்ம வந்து நிறைய பிறப்பு, நிறைய இருப்பு, இது ரெண்டுமே அனுபவம் ஆயிருக்கு. இப்போ இந்த ஃபார்ம் நம்ம எடுத்துன்னு வந்திருக்கோமே, இது வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு சொந்தக்காரம் வந்து அந்த ஆத்மஸ்வரூபம். அது வந்து அப்படியே தான் இருக்கு. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு சொந்தக்காரமான கான்சியஸ்னஸ் வந்து அது வந்து இட் இஸ் நாட் அண்டர் கோயிங் பர்த் ஆர் டெத். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்குள்ள நடுவுல பூந்துன்னு இருக்கிற அந்த அகங்காரம்ங்கிற ஈகோ தான் இங்கேயும் இல்லாம அங்கேயும் இல்லாம அல்லாடின்னு இருக்கு. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னாக்க, இந்த பஞ்சபூதத்தால ஆன கலவை, இந்த சரீரம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சரீரம் வந்து அது தன்னால அது ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ்ல அது ஸ்டார்ட் ஆயிருக்கு, இனிஷியேட் ஆயிருக்கு. ஸோ இட் வில் ஹேவ் இட்ஸ் ஓன் எண்ட். இந்த ட்ரீம் வந்து எண்ட் ஆயிடும். இப்போ இந்த ட்ரீமுக்கு அப்புறம் அதே மாதிரி இன்னொரு கெட்ட கனவு பார்க்காம இருக்கணும் நம்ம, அவ்வளவுதான். ஸோ லெட் இட் ரன் இட்ஸ் கோர்ஸ் அப்படின்னு விட்டாலே அதுதான் மோட்சம். லெட் இட் ரன் இட்ஸ் கோர்ஸ் அப்படின்னா என்னன்னாக்க, இந்த குறுக்க வர ஐடென்டிஃபை பண்ணிக்கிற ஆசாமி அடுத்த இன்ஸ்ட்ருமெண்ட், அடுத்த பாடி, அடுத்த கலவை, அடுத்த ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல அடுத்த ஒரு யோனிலேருந்து ஒரு சரீரம் உண்டாகும் போது அந்த சரீரத்தை போய் இவன் ஐடென்டிஃபை பண்ணிக்காம இருக்கணும். அப்ப என்ன அப்படின்னாக்கா அது பட்டு போகணும். அந்த நான்கிறது பட்டு போய் தான் மாத்திரம் மிஞ்சணும். இப்ப வந்து பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரேன்னு சொன்னது அதுதான். அதாவது இதை எப்படி அடையலாம் அப்படின்னாக்க, அடையிற ஸ்டேட்டே கிடையாது இது. கைவல்ய உபநிஷத்துல சொன்ன மாதிரி நகர்மனான பிரஜயாத்தனைன. அதனால வந்து கர்மாவாலியோ பிரஜைகளாலே அடைய முடியாது. தியாகே நைன, தியாகம்னா என்ன? அன்ஃபோல்டிங் ப்ராசஸ். நம்ம லேர்ன் பண்ணது எல்லாத்தையும் அன்லேர்ன் பண்ணிக்கிறது தான் சாதனை. இத்தனை சாதனையும் எதுக்குனாக்கா அன்லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு தான். அப்பதான் அமிர்தத்துவமான அந்த அமிர்தத்தை வந்து நம்ம உணர்றோம். அதுவும் எப்படி உணர்றோம் அப்படின்னாக்க, குஹாயம் ஹிருதயம்ங்கிற குகையில உள்ளுக்குள்ள அதை வந்து தர்ஷனம் பண்றோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அதனால வந்து அனுபவிக்கிறவன் இருக்கிற வரையும், இந்த பிரபஞ்சம் தோன்ற வரையும் இந்த அனுபவங்கள் மாயை அது ஓடிண்டே தான் இருக்கும். அனுபவிக்கிறவன் பட்டு போனாதான் எது மிஞ்சி இருக்கோ அதுதான் முக்தி. சுருக்கமா சொல்லணும்னா, நீ இருக்கிற வரையும் மோட்சம் கிடையாது. மோட்சம் இருக்கும்போது நீ இருக்க மாட்ட. அப்ப என்ன அப்படின்னாக்க, குறுக்க நிக்கிறதே நம்ம தான். இந்த கல்பனை தான். இந்த கல்பனை, இந்த கான்செப்ட். ஒரு சரீரம் வந்திருக்குனாக்க அது பாட்டுக்கு பட்டு போறது. சின்ன வயசுல எனக்கு வந்து சில டைம் தோணும், உங்களுக்குமே சில பேருக்கு தோணிருக்கும், இது என்ன நம்ம சரீரம் இல்லையே, இது இது யாரோப்பா, இது யாரோ அப்படின்னு ஒரு டிஸ் ஐடென்டிபிகேஷன் நம்ம திடீர்னு வந்து அப்படி ஒரு டிஸ்கனெக்ட் வரும் ஒரு லெவலேஸா. அது வந்து ரொம்ப ஒரு அருமையான முகூர்த்தம். ஒரு 7-8 வயசுல சில பேருக்கு வரும். அதாவது என்னன்னாக்க, இது கிடையாது அப்படின்னு. ஸோ இது யாரோ அப்படின்னு. அதுதான் கரெக்ட் ஆக்சுவலி. பிகாஸ் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து இது 5 பூதத்தினால கலந்தது. இது 5 பூதத்துக்கு சொந்தமானது. ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல சொந்தம் கொண்டாடுறதுக்கு இந்த கைக்கு வந்து நீ மோட்சம் அடைய போறியா இல்லையா அப்படிங்கறத பத்தி கவலை கிடையாது. இந்த கண்ணுக்கு மோட்சம் அடைய போறியா இல்லையாங்கிறத பத்தி கவலை கிடையாது. காதுக்கும் அப்படிதான். அப்ப எதுக்கு கவலை? பிரெயினுக்கு கவலையா? கவலை கிடையாது. தே ஆர் ஆல் ரன்னிங் ஆன் இட்ஸ் ஓன். அப்போ கான்சியஸ்னஸ் ஆன பரபிரம்மமுக்கு கவலை கிடையாது, இந்த சரீரத்துக்கும் கவலை கிடையாது. நடுவுல ஒரு கல்பனை ஆசாமி இருக்கோம் பாருங்க, அந்த கல்பனையை தான் நம்ம டீல் பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் வந்து பாம்பு தான் அங்க வந்து கயர் தான் இருக்கு, ஆனா பாம்பா கல்பனை பண்ணிட்டு இருக்கோம். இல்லாத பாம்பை எப்படி அடிக்க முடியும்? இல்லாத பாம்பை அடிச்சு விரட்ட முடியாது இல்லையா? ஏன்னா அங்க இருக்கு பாம்பே கிடையாது. அதுதான் வந்து அதனால இது இந்த முகூர்த்தத்துல இப்போ இந்த க்ஷணத்துல உண்டாகலாம். இல்ல இஃப் யூ வாண்ட் டு போஸ்ட்போன் திஸ், யூ கேன் போஸ்ட்போன் ஃபார் மெனி கல்பாஸ் அண்ட் யார்ஸ். பிகாஸ் இட் இஸ் பியாண்ட் டைம் அண்ட் ஸ்பேஸ். அது டைம்ல இல்ல, அது சுத்தி சுத்தி வந்துட்டே தான் இருக்கும். இன்னைக்கு குவிக்கா ஒரு வாஷிங் மிஷின் டாக் மாதிரி தோணித்து. சரி, இந்த மெசேஜை நான் சொல்லிட்டேன். அதுதான். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.